அனைவருக்கும் வணக்கம். சற்றமும் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகத்தில் இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் மழைக்கு வாய்ப்புகள் உள்ளதா, எந்தெந்த மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும் என முக்கியமான எச்சரிக்கை தற்போது கொடுக்கப்பட்டாங்க. இளமை இப்போ நம்ம பிரீஃபாக பார்த்தலாம், மறக்க மாஸ்க் இப்படி பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் தற்போது மழை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனல் கீழே இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவில் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். இப்போ ரீசெண்டாக தமிழகத்தில் அடுத்து வரக்கூடிய 2 நாட்களுக்கு மழைக்கு வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுறாங்க. குறிப்பாக டிசம்பர் மாதம் 2ஆம் தேதி வரைக்கும் கட்டாயம் தமிழகத்தில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக அறிவிக்கப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. இதன்படி பார்க்கும்போது கேரளா கடலோர பகுதியில் மேல் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழகத்தில் இன்றைய நாட்கள் மற்றும் நாளை நாட்கள் தென் தமிழகம் ஒரு சில இடங்கள் லேசான முதல் மிதமான மழையும், வட தமிழகம் மற்றும் புதுவை காரைக்கால் ஆகிய பகுதியில் கட்டாயம் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தற்போது ஒரு முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்க. நாளை நாட்கள் நவம்பர் மாதம் 29ஆம் தேதி தமிழ்நாடு புதுவை காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்கள் லேசான முதல் மிதமான மழையும், அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும் தற்போது மகிழ்ச்சி தரும் செய்தி கொடுக்கப்பட்டாங்க. நாளை நாட்கள் பார்க்கும்போது 5க்கும் மேற்பட்ட மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது. குறிப்பாக நீலகிரி, கோவை, திருப்பூர், தேனி, திண்டுக்கல், விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களில் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். மற்ற மாவட்டங்களை காட்டிலும் இந்த மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்புள்ளதாக சொல்லப்படுறாங்க. நாளை நாட்கள் தலைநகர் சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நகரின் ஒரு சில பகுதியில் லேசான முதல் மிதமான மழையும், அவ்வப்போது இடியக்கூடிய கனமழை பெய்யக்கூடும். மீனவர்களுக்கான எச்சரிக்கை நாளை மற்றும் நாளை மறுநாள் 2 நாட்களுக்கும் மீனவர்களுக்கு எந்த விதமான எச்சரிக்கை கொடுக்கப்படவில்லை என தற்போது இப்போ ரீசெண்டாக சென்னை வானிலை ஆய்வு மையம் முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்க. அதே போன்று இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட வாய்ப்புகள் கிடையாது. அதாவது இதுக்கப்புறம் வரக்கூடிய நாட்களில் மழையின் தாக்கம் படிப்படியாக குறைய தொடங்கும். அதே போன்று குளிர்காலங்கள் அதிகமாக இருக்கும் என தற்போது முக்கிய அறிவிப்பு கொடுக்கப்பட்டாங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.